மற்றவர்க்கெல்லாம் நல்வழி சொல்லும் மனிதனும் ராமனும் ஒன்றே. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்றே. ஒரு மனம் புரிந்து நிறைவுடன் இருக்கும் அவனும் ராமனும் ஒன்று. ஒரு மனம் புரிந்து நிறைவுடன் இருக்கும் அவனும் ராமனும் ஒன்று. அறநெறி கருணை ஆனந்தம் அமைந்தவன் எவனோ அவனும் ராமனும் ஒன்று. அறநெறி கருணை அமைந்தவன் எவனோ அவனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. தர்மத்தை காத்திட உயிரை வழங்கும் தலைவனும் ராமனும் ஒன்று. தர்மத்தை காத்திட உயிரை வழங்கும் தலைவனும் ராமனும் ஒன்று. தன்னலம் துறந்து பிறநலம் காக்கும் மனிதனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. மண்ணீர் பெருகிட மழை நீர் பொழியும் மேகமும் ராமனும் ஒன்று. மண்ணீர் பெருகிட மழை நீர் பொழியும் மேகமும் ராமனும் ஒன்று. பொன்னொழி திகழும் கதிர்வொளி வழங்கும் சூரியனும் ராமனும் ஒன்று. பொன்னொழி திகழும் கதிர்வொளி வழங்கும் சூரியனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அழுதவர் கண்ணை யார் துடைத்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அன்பின் வழியில் யார் நடந்தாலும் அவனும் ராமனும் ஒன்று. அவனும் ராமனும் ஒன்று. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பாடணும் போல இருந்துச்சு. நோ ப்ராப்ளம் மாதாஜி, நோ ப்ராப்ளம். அதாவது இன்னைக்கு நம்ம மீதம் இருக்கக்கூடிய ஷியாமானந்த ராய் பற்றி படிக்க வரோம். ஷியாமானந்தா பண்டிட். ஸோ பிபிடியை விட இந்த இஸ்கான் டிசையர் ட்ரீல இருக்கக்கூடிய பிபிடிலே கொஞ்சம் கண்டென்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஸோ நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ ஷியாமானந்த ராய்க்கு போறதுக்கு முன்னாடி அவருடைய லீலைகள் மற்றும் அவர் எவ்வாறு வந்து இந்த சம்பிரதாயத்தோட வந்து சம்பந்தம் ஆகின்றார் என்பதை அதனுடைய முன்னுரையாக படிச்சு விட்டு அப்புறமா நம்ம ஷியாமானந்த ராய்க்கு இந்த என்டையர் அவருடைய கௌடி ஹிஸ்டரியில வந்து ஷியாமானந்த பிரபுனுடைய பயோகிராஃபி வந்து இதுல கொடுத்துருக்காங்க. கௌரிதாஸ் அப்படிங்கிறவர் வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदाण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी श्रवणसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஷியாமானந்த பிரபு அவரை பற்றி நாம இங்க படிக்க போறோம். ஆனா அவரை பற்றி டைரக்டா வாசிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டோரி ஃப்ளோ வந்து இதுல வந்து எப்படி கொடுத்துருக்காங்களோ அந்த பயோகிராஃபில அதையே நம்ம வந்து பார்க்கலாம். எதற்கு அவருக்கு ஷியாமானந்த பிரபு அப்படின்னு ஒரு பெயர் வந்தது?
18 கிலோமீட்டர் நவதீப்பிலிருந்து 18 கிலோமீட்டர் தூரத்துல ஷாலிகிராமம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல வந்து கௌரதாஸ் அப்படிங்கிறவர் பிறந்தார். அவருடைய தந்தை பெயர் வந்து கன்ஷரி மிஸ்ரா, தாயார் பெயர் வந்து கமலாதேவி. அவருடைய தமையன், அதாவது மூத்தவரா இருக்கக்கூடியவர் பேரு சூரியதாஸ். சூரியதாஸ் வந்து சைத்தன்யா, அதாவது பாத்தீங்கன்னா அவருக்கு 2 மகள்கள், அதாவது வாசுதா மற்றும் ஜானவி. அவர் வந்து சிறு பிராயத்து, அதாவது நண்பராக யாருக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபுவுக்கு நண்பராக இருந்தார். இவாச சாதகா அப்படின்னா இந்த பக்தியில வந்து அவர் வந்து சாதன பக்தியில இருந்தக்கூடியவர். இவாஸ் பிராக்டிசிங் தட். ஸோ மேலும் சைத்தன்ய மகாபாரவுடைய ஃப்ரெண்ட் அப்படின்னா சாக்கிய ரசத்துல வந்து அவரோட நட்பு இல்லையா, இந்த மூட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் வித் காட் இல்லையா. ஸோ ஹீ டோல்டு கௌரிதாஸ், அதாவது சூரியதாஸ் வந்து தன்னுடைய தம்பியை கௌரிதாஸை பார்த்து சொல்றாரு, யூ கோ அண்ட் லிவ் இன் அம்பிகா கல்னா அண்ட் டூ யுவர் சாதனா அண்ட் வர்ஷிப் அட் லவ்லி பிளேஸ் நியர் ரிவர் கங்கா. அதாவது நீ போய் அங்க, அவர் வந்து நவதீப் பக்கத்துல ஷாலிகிராமம்ல இருக்காங்க, ஷாலிகிராமத்தை விட்டு நீ வந்து அம்பிகா கால்னா அப்படிங்கிற இடத்திற்கு நீ போ. இது பெங்கால்ல இருக்கக்கூடியது, வங்காளத்துல. அங்கே சென்று உன்னுடைய பக்தி சேவை இது எல்லாம் நீ வந்து கங்கை நதிக்கு ஓரம் இருந்து கொண்டு ஆற்றுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பணிக்கின்றார். ஸோ வாட் கங்கை நதிக்கு வாட் குட் ஹவ் பீன் மோர் க்ளோஸ் டு த ஹார்ட் ஆஃப் கவர், ஜாய்ஃபுல்லி லெஃப்ட். அதாவது அவரும் வந்து சந்தோஷத்தோட அந்த அம்பிகா கல்னாக்கு போறாரு. ஒன் டே ஸ்ரீ கௌரங்கா வாஸ் ரிட்டர்னிங் ஃப்ரம் சாந்திபுரத்துல இருந்து அவர் திரும்பி வந்துட்டே இருக்காரு. He took a boat at ஹரிநதி வில்லேஜ். அதாவது ஹரிநதி அப்படின்னக்கூடிய அந்த கிராமத்துக்கிட்ட வந்து அவர் வந்து ஒரு படகுல வந்து ஏறார். pulling the oars of his own hands, he crossed the white gang and arrived. அதாவது அவர் வந்து இந்த படகு வந்து தள்ளணும் இல்லையா, ஸோ அவர் வந்து அந்த கங்கை நதியை வந்து கடந்து எங்க அம்பிகா காலனுக்கு வர்றார். ஆக்சுவலி he did not leave behind the oar behind. அதாவது அந்த படகு இது இருக்கு இல்லைங்களா, அது துடுப்பு, அது அங்க விடல். அவர் கேரிங் இட் இன் ஹிஸ் ஹேண்ட்ஸ், அந்த துடுப்போடையே அவர் வராரு. he went to கௌரிதாஸ் ஹவுஸ். கௌரிதாஸ் என்னக்கூடிய அந்த அங்கிருந்து வந்தாரு ஷாலிகிராம். அதாவது கௌரிதாஸ் வந்து சூரியதாஸோட தம்பி இல்லையா. சூரியதாஸ் வந்து யாருடைய நண்பர், அதாவது நம்ம சைத்தன்ய மகாபிரபுடைய நண்பர். அதனால அவர் வீட்டுக்கு அங்க செல்கின்றார். பட் he didn't leave the oar behind. ஸோ அவர் அதை அந்த படகு ஓட்டுறோம் இல்லைங்களா, அந்த அந்த தூணியா என்ன சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து எடுத்துட்டே போறாரு அவர் வந்து. ஸோ கௌரிதாஸ் வாஸ் அஸ்டானிஷ்ட். ஸோ த ஓர் இஸ் ஃபார் யூ, திஸ் ஓர் இஸ் ஃபார் யூன்னு சொல்லிட்டு அவருக்கு அதை கொடுத்துட்றாரு, அந்த படகு ஓட்டக்கூடிய அந்த இதை. வாட் ஷல் ஐ டூ வித் இட், அதை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌரிதாஸ் கேட்கிறாரு. What shall you do? You shall take people cross the Samsar river with the help of this oar. அப்படின்னா அவர் வந்து சூசகமாக சொல்கின்றார், அதாவது நீ இவரை வந்து ஒரு படகோட்டி ஆகும்படி சொல்கின்றார். ஸோ நம்ம நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்லயும் சரி, அதே மாதிரி ஈஷோ உபனிஷத்துலயும் படிக்கும் பொழுது ஒரு ஒன் ஆஃப் த இது எனக்கு ஓமை ஒண்ணு பார்த்திருப்பீங்க இல்லையா. அதாவது இந்த பௌதீக இயற்கை என்பது சமுத்திரம் போன்றது, அதுல வந்து இந்த உயிர் வாழி என்பவன் வந்து இந்த உடல் இல்லையா வந்து படகு போன்றது தான் இந்த உயிர் வாழி வந்து இதுல இருக்கிறது. சோ அந்த படகை ஓட்டுபவர் யார், இந்த படகை ஓட்டுபவர் வந்து ஒரு குரு, ஆன்மீக குரு இல்லையா. சோ அதனால அது எதை வைத்து அவர் வந்து ஓட்டுகின்றார் அந்த படகை, அவர் வந்து அந்த படகு ஓட்டுறதுக்கு வந்து அந்த தூணி இருக்கு இல்லையா, அந்த தூணி வந்து எதுனாக்கா the favorable breeze of the, அதாவது வேதாஸ் இல்லையா, வேதங்கள் எல்லாம் பகவானால் வழங்கப்பட்டது. ஸோ அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், பகவானுடைய வழி நடத்துதல், அதை கொண்டு அவர் நம்மள வந்து இந்த கரையிலிருந்து அந்த கரையை சேர்க்கிறார். அதே மீனிங்கோட தான் இங்க வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து அவர் உண்மையான படகுக்கு வந்து ஓட்டுறதுக்காக அதை சொல்லல அவரு. ஆனா நம்ம வாழ்க்கை எனக்கூடிய ஒவ்வொரு உயிர் வாழினுடைய, அதாவது வாழ்க்கையை வந்து செவ்வனே அவரை வந்து கரை சேர்க்கறதுக்காக நீ ஒரு படகோட்டியாக ஆகணும்ன்ற ஒரு இதுக்காக வந்து இந்த இடத்துல சொல்றார். ஸோ அதுக்கு சொல்லி டுக் த போட். ஸோ மேலும் வந்து ஜாய்ஃபுல்லி லெஃப்ட் ஃபார் அம்பிகா, சாரி அவர் சொல்றாரு இந்த படகோட்டக்கூடிய அந்த கட்டை வச்சுட்டு நீ வித் ஹெல்ப் ஆஃப் திஸ் ஓர் நீ வந்து இந்த சம்சார் ரிவர் அப்படின்னாக்க நம்ம சம்சார சாகரம் இல்லையா, அதை நீ கடந்து செல்வதற்கு நீ வந்து உதவணும் அப்படின்ற ஒரு இது சொல்றாரு அவருக்கு அறிவுரை.
With profound reverence, Gauridas accepted the war with folders. Mahaprabhu embraced him and said, "Come with me to Navadip. I shall give you something there." நவதீப்புக்கு என்னோட வா, உனக்கு நான் அங்கே ஒன்று கொடுக்க போகின்றேன் அப்படின்னு சொல்றாரு. கௌரிதாஸ் became full of bliss இல்லையா, ஆனந்தம். நமக்கு கூட கிருஷ்ணர் கனவுல வந்தா எப்படி இருக்கும் இல்லையா, அன்னைக்கு நம்ம கண்டிப்பா தூங்க மாட்டோம், எழுந்துருவோம் இல்லையா. சோ அந்த மாதிரி தரிசனம் நமக்கு இன்னும் கிடைக்க பெறல. ஆனா அந்த மாதிரி ஒரு தரிசனம் யாருக்காவது கிடைச்சு கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. சோ ஆனா அந்த மாதிரி வந்தா நம்ம கண்டிப்பா எழுந்துருவோம். ஏன்னா மெய் சிலிர்த்த வண்ணம் அந்த மாதிரி ஒரு ஆச்சரியமான கனவுகள் எல்லாமே வந்து நமக்கு எப்பயாவது வருந்ததுனாக்கா அன்றைக்கு நம்ம தூங்க மாட்டோம், எழுந்துருவோம். அதே மாதிரி அவர் சம்சார சாகரத்தை வந்து கடப்பதற்கு அந்த கையில இருந்த அந்த படகு அந்த தோணியை வந்து இந்த தோணியை வந்து பாத்தீங்கன்னாக்க ஓட்டுறதுக்கு ஒரு கட்டை இருக்கும் இல்லையா, அதை வந்து கொடுக்குறாரு. ஆக்சுவலி எப்படி அந்த டிரைவிங் ஹேண்டல் மாதிரி இல்லையா, ஒரு காருக்கு வந்து எப்படி ஸ்டீரிங் வீலோ படகு ஓட்டுறதுக்கு ஒரு கட்டை வேணும் இல்லையா, அதை வந்து அவர் கையில கொடுக்கும் பொழுது மேலும் வந்து நவதீப்புக்கு வரும்படி அவர் வந்து கேட்கின்றார், வரும்படி பணிக்கின்றார். ஸோ மேலும் அவரை வந்து அவரும் வந்து செல்கின்றார். ஆக்சுவலி ஸோ வாட் இஸ் த திங் த லே பியாண்ட் இமேஜினேஷன் இல்லையா, இன்டீட் தெர் வாஸ் சம்திங் ட்ரூலி பியாண்ட் இமேஜினேஷன். ஆனா அங்கே சென்ற பிறகு வந்து என்ன கொடுக்க போறார் அப்படின்ற ஒரு யோசனை. நம்ம கூட ஒரு குரு இருந்து அவர் ஏதாவது நம்ம கொடுக்குறாருன்னா நம்ம குரு என்ன கொடுப்பாரு, நமக்கு என்ன கொடுப்பாரு நமக்குன்னு யோசிப்போமா இல்லையா, அது நம்ம கையில கிடைக்கிற வரைக்கும் நம்ம யோசிப்போம் இல்லையா. அதே போன்ற நிலைதான் இந்த இடத்துல. ஸோ வாட் இஸ் த திங் த பியாண்ட் இமேஜினேஷன் அப்படிங்கிறது நம்ம கற்பனையாலும் யூகிக்க முடியாத அந்த நிலை அவரால் முடியல. ஸோ our Lord handed over to the Gauridas the Bhagavad Gita written with his own hand. அதாவது சைத்தன்ய மகாபிரபு அவர் திருக்கரங்களாலேயே பகவத்கீதைக்கு வியாக்கியானம் எழுதினதை வந்து யாரிடம் கொடுக்கிறார், கௌரிதாஸ் இடத்துல கொடுக்கின்றார். ஸோ ஃப்ரம் பிகினிங் டு எண்ட் இட் வாஸ் ரிட்டன் வித் லைக் பர் லைக் லெட்டர்ஸ், நல்ல முத்துக்கள் போல் இருந்த அந்த எழுத்துக்கள் இல்லையா. ஸோ நெக்டர் ஆஃப் his unblinking eyes was saturated in it. அதாவது அமிர்தம் போன்ற அவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த அதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லையா, அவருடைய வியாக்கியானங்கள்ல வந்து பார்க்கும்பொழுது அவருக்கு அந்த முத்துக்கள் போல் இருக்கக்கூடிய அந்த சொற்கள் இல்லையா, அதை பார்க்கும்பொழுது அவருக்கு அமிர்தம் போன்ற சுவை வந்து ஏற்படுகின்றது. அதிலே அவர் வந்து திருப்தி கொள்கிறார். இட் வாஸ் ஷேர் பிளஸ். அதாவது டு ஜஸ்ட் லுக் அட் ரைட்டிங், டு ஹோல்ட் இட்ஸ் இன் இட்ஸ் ஓன் ஹேண்ட்ஸ் இல்லையா. இட் வாஸ் ஜாய் ஃப்ளோயிங் ஃப்ரம் அப்சர்ஷன் ஆஃப் கான்சியஸ்னஸ். அதாவது பக்தி உணர்வுல வந்து அவர் திளைத்து விடுகின்றார். ஹோல்டிங் த கீதா க்ளோஸ் டு ஹிஸ் ஹார்ட். அவரு சைத்தன்ய மகாபிரபு கொடுத்த வழங்கிய அந்த பகவத்கீதையை தன் ஹிருதயத்துக்கிட்ட அவர் வைத்துக் கொள்கின்றார். கௌரிதாஸ் ரிட்டர்ன் டு அம்பிகா கோயிங் ஓவர் த என்டையர் டிரான்ஸ்ஜெண்டல் எக்ஸ்பீரியன்ஸ் இன் ஹிஸ் மைண்ட். அதாவது அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, ஆழ்நிலையான ஆனந்தமயமான அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அசோசியேஷன்ல இது நம்ம கண்டிப்பா கிடைக்கும் இல்லையா. இப்ப நாம எல்லாரும் கூட வந்து என்என்டி பிரபுஜியை பார்க்க போனோம்னா அங்க போன பிறகு நமக்கு எல்லாமே அந்த ஃபீலிங் வரும். ஸோ அவர் எப்படி இருக்காரு, எப்படி பண்றாரு, இதெல்லாம் பார்க்கும்போது ஐ திங்க் ரேவதி மாதாஜி கூட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா. ஸோ அங்கே சென்றவர்களுக்கு எல்லாமே இந்த அவர் எவ்வளவு சிம்பிளா இருக்காரு, எவ்வளவு வந்து ஒரு மாதிரி அன்பு பாராட்டுறது, இதெல்லாமே அவர் வெளிப்படுத்தக்கூடியது. நம்ம இங்க ஜூம்ல பாக்குறதே டிஃப்ரெண்டா தெரியும், அங்க போன பிறகு அவருடைய ஹையஸ்ட் அந்த மாதிரி எலிவேஷனா இருக்கக்கூடிய டிவோட்டிஸோட எல்லாம் நமக்கு வந்து கனெக்ஷன் பண்ணும்பொழுது வில் ஆல்வேஸ் ஃபீல் தட் பிளிஸ் இல்லையா, ஆனந்தமயத்தை நம்மளால உணர முடியும். அதே நிலைதான் இந்த இடத்துல வந்து யாரு கௌரிதாஸுக்கு ஏற்படுகின்ற சைத்தன்ய மகாபிரபுடைய அசோசியேஷன். ஸோ ஹவு பெயின்ஸ் டேக்கிங்லி மஸ்ட் இல்லையா, அவர் எவ்வளவு அதாவது சிரமப்பட்டு இதெல்லாம் எழுதியிருப்பார் இல்லையா, ஏன்னா கையில எழுதணும். அண்ட் எட் சிரமப்பட்டு எழுதின அந்த புக்கை வந்து சுலபமாக எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு பக்குவம் இல்லையா. நம்ம கூட ஏதாவது ஒன்று ஸ்பெசிஃபிக்கா நமக்குன்னு ஒரு பிரத்யேகமா செய்து வச்சிருந்தா அதை யாருக்காவது கொடுக்கணும்னா நமக்கு டக்குன்னு மனசு வராது இல்லையா. நமக்கு பிடிச்சது, நம்ம கடினமாக செய்தது இல்லையா, அதை எடுத்து சுலபமாக இன்னொருத்தர் கொடுக்கணும்னா வராது. ஆனா தெய்வீகத்துல வந்து அப்படி கிடையாது. ஏன்னா அவர்கள் வந்து நிலை கொண்டு அவருடைய ஆத்மாவில வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது, தூய்மையான ஆத்மா இல்லையா. அதனால எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல், ஏக்கங்கள் இல்லாமல் இல்லையா, பௌதிக கலங்கங்கள் எல்லாமே வந்து கிளியரா இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஆத்மா எதையுமே வந்து நம்ம கொண்டு வரதில்லை, கொண்டு போறதில்லைன்றது ஜென்ரிக்கா பாமரனும் வந்து தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் அதை நம்ம எந்த அளவுக்கு உணர்ந்து நாம வந்து அதை கடைபிடிக்கின்றோம் இல்லையா. சோ நமக்குன்னு வரும்பொழுது நம்ம கண்டிப்பா அதை கடைபிடிக்கிறதே கிடையாது
ஸோ வி ஆர் பிகமிங் செல்ஃபிஷ் தான். ஆனா அந்த இடத்துல அவர் டக்குன்னு ஏதோ ஒரு தயக்கமும் இன்றி அன்ஹெசிட்டிங்லி வந்து அவர் கொடுத்துட்டார் இல்லையா. அது அவருக்கு ஒரு பேர் ஆனந்தமாக ஆகிவிட்டது. வாட் மெடிடேஷன் அண்ட் வர்ஷிப் would கௌரிதாஸ் டூ? he was observed in experience. அதனால அவர் என்ன செய்திருக்க முடியும் இந்த நிலையை கண்டு இல்லையா. அவர் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வந்து பெருக்கோடுகின்றது. ஆக்சுவலி வித் டிவைன் லவ், தெய்வீகமான அந்த அன்பு இல்லையா. என்ன லீலை. கௌரிதாஸ் could not fathom its vastness. அதாவது அது எவ்வளவு ஆழமானது என்பதை பற்றி அவரால் எடுத்துரைக்கவே முடியல. அப்படின்னா அந்த அளவுக்கு ஆனந்தத்தை அவர் வந்து அனுபவித்தார் என்று பொருள். when Lord came to Shantipur after his sannyas, Gauridas did not go to see him because of his deep sorrow on Mahaprabhu's taking sannyas. அவர் சன்னியாசம் எடுக்கிறது பார்த்து அவர் சாந்திபுரத்துக்கு திரும்பி சன்னியாசம் எடுத்துட்டு திரும்பி சாந்திபுரத்துக்கு வந்த பிறகு அவர் போய் பார்க்கவே இல்லை. ஏன்னா அவர் சன்னியாசம் எடுத்ததுனால இவருக்கு வந்து மனசு ரொம்ப சங்கடமாச்சு. இஃப் பிரபு renounces this world in this way, how can we live then? he thought, with what shall we continue to live? இல்லையா. அதாவது நல்ல நல்ல ஆத்மாக்கள் இப்படி போயிட்டா என்ன பண்றதுன்ற ஃபீலிங் வரும் இல்லையா. நம்ம எல்லாரும் கூட இப்ப பக்தி மார்க்கத்துல இருக்கோம். நாம ஒன்றும் பெருசா we are not doing very great thing. ஆனாலும் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம ஏதோ பெருசா செய்யற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இல்லையா. ஏன்னா பௌதிகத்துல இருந்து நம்ம ஆன்மீகத்துல வந்து சைலண்டா இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பக்தியை கொள்றது எல்லாமே நம்ம ஏதோ சன்னியாசம் வாங்கின மாதிரிதான் ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு. பயம் கூட இருக்கும் அவங்களுக்கு சில பேருக்கு இல்லையா. சில பேர் வீட்டுல எல்லாமே இட் இஸ் வெரி வெரி டஃப் டு அட்ஜஸ்ட் சர்டன் திங்ஸ். ஆனா யதார்த்தமான வாழ்க்கை ஒவ்வொரு உயிர் வாழியும் இவ்வாறுதான் வாழ வேண்டும், பக்தி கொண்டுதான் வாழ வேண்டும் என்பது அவர்களுக்கு உணர்வில்லை. ஆனால் இவருடைய அதாவது சந்நியாசம் என்பது அவருக்கு வந்து பிரபு மகாபிரபுடைய சந்நியாசத்தை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அவர் திறந்துட்டா எப்படி, எல்லாருமே திறந்து விட்டால் எப்படி அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவருக்கு வருது. ஸோ பட் லார்ட் cannot stay away from his two devotees இல்லையா. எப்பவுமே பக்தர்களோட தான் வந்து பகவான் இருப்பார். அதே மாதிரிதான் மகாபிரபு கேம் டு சாந்திபூர், himself went to கௌரிதாஸ் ஹவுஸ் along with நித்யானந்த பிரபு. அவரே என்ன செய்யறார், சாந்திபுரத்துக்கு வந்த பிறகு கௌரிதாஸ் வீட்டுக்கு போகின்றார், செல்கின்றார். அங்கே யாரோட, நித்யானந்த பிரபுவோட. நித்யானந்த பிரபு யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, பல்ராம் இல்லையா. So Gauridas wept and said, I will not let you go again. Both of you stay here as my permanent captives. I shall serve you to my heart's content. அதாவது என்னுடைய ஹிருதயம், அதாவது மனதளவில் இருந்து கொண்டு தங்களுக்கு சேவை புரியணும், ஆத்மா திருப்தியோட வந்து நம்ம வந்து சேவை புரியணும்னு நினைக்கக்கூடிய எண்ணம். அது வந்து கௌரிதாஸ்க்கு. நீங்க எங்கேயும் போக கூடாது, இங்கே இருக்கணும் ரெண்டு பேருமே அப்படின்னு சொல்லிட்டு பர்மனண்டா இங்கே இருந்துடணும்னு சொல்லிட்டு கேட்டுப்பார். அவர் வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறார். யாரு, சைத்தன்ய மகாபிரபு வந்து சிரிக்கின்றார். டூ ஒன் திங், யூ கேன் சர்வ் அவர் இமேஜஸ். எங்களுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிம்பங்களை வந்து நீ வந்து, அதாவது இமேஜஸ் இல்லையா, அதை வந்து நீ கண்டிப்பாக சேவை பண்ணலாம். will the images will be alive? அதாவது இந்த பிம்பங்கள் வந்து லைவா இருக்குமா, உயிரோடு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்கிறார். ஷுவர்லின்னு சொல்லிட்டு சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு. கேன் தி சிட் இந்த ஸ்குவாட்டிங் பொசிஷன், இந்த மாதிரி அவங்க உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இல்லையா பொசிஷன்ல உட்கார முடியுமா? அஃப்கோர்ஸ்ன்னு சொல்றாரு. வில் தே பி ஏபிள் டு ஈட் டேக் ரைஸ், அதாவது நீங்க சாப்பிட்ற மாதிரி அந்த விக்கிரகங்களும் இல்லையா. பிம்பம் என்பது விக்கிரக ரூபத்துல தான். விக்கிரகங்களும் வந்து அதாவது கையை எடுத்து, தன்னுடைய கையாலே எடுத்து உணவை சாப்பிடுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு. அதுக்கும் மகாபிரபு வந்து எஸ் அப்படின்னு சொல்றாரு. யூ நவ் கோ அண்ட் பிரிங் எ நீம் ட்ரீ, அதாவது வேப்ப மரத்தை எடுத்துட்டு வா நவதீப்ல இருந்து. கார்விட் த இமேஜஸ் ஆஃப் அஸ் டூ பிரதர்ஸ் ஃப்ரம் த வுட், வில் ஷோர்லி ஃபுல்ஃபில் யுவர் விஷ் அப்படின்னு சொல்றாரு. ஸோ வேப்ப மரத்தை எடுத்துட்டு வராங்க. கௌரதாஸ் வைப்ட் his tears. அவர் கண்ணை தொடச்சுட்டு சென்ட் மேன் டு நவதீப், brought them a neem tree, அதாவது சிலை செய்வோம் இல்லையா அந்த மாதிரி. he had two wooden deities made out of it. ஒன்னு வந்து நித்யானந்த பிரபு, இன்னொன்னு வந்து சைத்தன்ய மகாபிரபு. on the instructions of ஸ்ரீ அத்வைதாச்சாரியா இல்லையா, அத்வைதாச்சாரியா இல்லையா, பஞ்ச தத்துவத்துல அத்வைதாச்சாரியா இசன் அச்சுதானந்தா அவர் தான் வந்து செய்தார். அதாவது அத்வைதாச்சாரியாவுடைய மகன் வந்து அச்சுதானந்தா தான் இந்த செய்தார். 10 syllable கோபால மந்த்ரா வித் 10 syllable கோபால மந்த்ரா அண்ட் இன்ஸ்டால்டு தம். அதை வந்து நிறுவினார் அவங்க வீட்டுல. தீஸ் வேர் த ஃபர்ஸ்ட் ஐடல்ஸ் ஆஃப் கௌரநிதாய். அதாவது நம்ம எல்லா இஸ்கான் டெம்பிள்லயே கௌரநிதாய் இருக்கும் இல்லையா. ஸோ அவங்களுக்கு பூஜை, நித்தாய் கௌர பூஜை கண்டிப்பா செய்யறாங்க. ஸோ அதனால கௌரிதாஸ் வாஸ் த ஃபர்ஸ்ட் ஃபவுண்டர் ஆஃப் இன்ஸ்டாலிங், சர்விங் அண்ட் வர்ஷிப்பிங் ஆஃப் த dual deities. ஸோ அவர் தான் ஃபர்ஸ்ட் கௌரிதாஸ் என்பவர். ஆஃப்டர் deities were established, Mahaprabhu now feed 4 of us. எங்க 4 பேருக்கும் நீ உணவு பரிமாறு அப்படின்னு கேட்கிறார். 4 பேரா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கிறார். எஸ்,
நாங்க 2 பேரு, அந்த சிலைகள் 2 அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ வில் த 2 deities eat? மறுபடியும் கேட்கிறாரு அவர். எஸ் அஃப்கோர்ஸ், அதர்வைஸ் யூ வில் நாட் பிலீவ் இன் தம், இல்லையா? ஸோ அவங்க 2 பேருமே அந்த, அதாவது நீம் ட்ரீ, அதாவது வேப்ப மரத்துல செய்த அந்த சிலை விக்கிரகம் வந்து கண்டிப்பாக உணவு ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு, சைத்தன்ய மகாபிரபு சொல்கின்றார். வித் அ ஜாய். ஸோ ரொம்பவுமே ஆனந்தத்தோட கௌரிதாஸ் ப்ரிப்பேர்ட் வெரி மெனி, அதாவது நிறைய உணவு வகைகள் வந்து செய்கின்றார். இ பிளேஸ்ட் 4 seats, 4 இலைகள் போடுறார், இல்லையா? கௌரங்கா, நித்தாய் அண்ட் 2 idols partook of the food. There were no difference between the real persons and the deities. அவர்கள் 4 பேருமே வந்து உணவை ஏற்றுக்கொள்கிறார்கள். So now as per your wish, 2 of us will stay at Ambika and 2 of us will go to Neelachal. Thus your wish will be fulfilled. அதனால 2 பேரு அம்பிகா, இந்த அவர் இருந்த இடம் இல்லையா, அந்த இடத்துல வந்து 2 பேர் இருப்பாங்க. நீலாச்சலுக்கு வந்து 2 பேர். நீலாச்சல்னா பூரிக்கு. ஸோ உன்னுடைய விஷ், அதாவது உன்னுடைய விருப்பம் வந்து நிறைவேறுகின்றது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. Gauradas was thus blessed. Now there was a need to find a sincere and competent Brahman who could undertake the regular worship and serve the deities, இல்லையா? ஸோ பிராமணிக்கல் இது ரெகுலரா வந்து அவருக்கு வந்து உணவு வழங்கணும், இல்லையா? டீட்டிஸ்க்கு எல்லாமே அதுதான். டீட்டி வழிபாடு வந்து அவ்வளவு சுலபமானது கிடையாது. இட் இஸ் நாட் ஈஸி திங். ஸோ டீட்டிஸ் வந்து நம்ம கண்டிப்பா, நம்ம எப்படி ஜீவன்களா இருக்கக்கூடிய நமக்கு என்ன தேவைகளோ அதே மாதிரிதான தேவைகள் தான், இல்லையா? அதாவது நாம காலையில இருந்து எப்படி ஸ்நானம் பண்றோமோ டீட்டிஸ்க்கும் அதே மாதிரி வந்து நம்ம அந்த இதெல்லாமே ஸ்நானம் செய்வித்து, அலங்காரங்கள், ஆடை அணிவித்து, இல்லையா? ஸோ அதே மாதிரி அவங்களுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி கொடுக்கணும். நைட்டு படுக்க போகும்போது சயன ஆரத்தி பண்ணி அவங்கள படுக்க வைக்கணும். புரி ஜெகநாத்ல ரொம்ப அற்புதமான சாங்ஸ். ஐ திங்க் ரேவதி மாதாஜி வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்திருந்தீங்களோ உங்களுக்கு கூட, ஐ திங்க் ரேவதி மாதாஜி இல்லை, யார் வந்தாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. சிங்காரம் செல்வ பிரபு இருந்தாரு. அதாவது நைட்டு சயன ஆரத்தி ரொம்ப அற்புதமா பாடுறாங்க அவங்க. அந்த பாடல் நமக்கு நிஜமாவே பாட தெரியாது. ஆனா யூ வில் ஃபீல் லைக் அதுல ஒன்று இணைந்து விட வேண்டும் என்ற மனசு வந்து லைக்கும். அவ்வளோ அற்புதமான பாடல் ஆக்சுவலி. எனக்கு அது ஒரு வாட்டி தான் நான் கேட்டேன். அதனால எனக்கு அன்னைக்கு தரிசனம் கூட கிடைக்கல. ஒன்லி சயன ஆரத்தி தான் பார்த்தோம். போன அன்னைக்கே நைட்டு. ஸோ பூரி யாத்திரை அக்டோபர் போனோம் இல்லையா, அந்த 14th 13th நைட்டு போனோம் இல்லையா, அந்த நைட்லேயே வந்து பகவானை சேவிக்கவே இல்லை. ஸோ சயன ஆரத்தி வந்து வெளியில வந்து இந்த உற்சவ மூர்த்திகள் இருக்கும் இல்லையா, நம்ம பக்கம்லாம் உற்சவ மூர்த்தி சொல்லுவோம், இங்க வந்து ஐடல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இஸ்கான்ல எப்படி சின்ன சைஸ் ஐடல்ஸ் இருக்கோ அது மாதிரி அந்த ஐடல்ஸை வந்து சயன ஆரத்தி ரொம்ப அற்புதமான மெட்டுக்கள், அந்த ராகம், அது நான் என்னால ரீகலெக்ட் கூட பண்ண முடியல. ஐ திங்க் எங்கேயாவது யூடியூப்ல தான் சர்ச் பண்ணி பார்க்கணும். அவ்வளோ அழகான பாடல் ஆக்சுவலி. ஸோ அதனாலே அது டெய்டிஸுக்கு கூட நைட்ல வந்து, அதாவது சயன ஆரத்தி பண்ணி, நம்ம பெருமாளுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நைட்ல சயன ஆரத்தி உண்டு இல்லையா? அதே மாதிரி திருப்பள்ளி எழுச்சி காலையில உண்டு. அதே மாதிரி தான் செய்வாங்க. ஸோ வாட் எவர் நமக்கு என்னவோ அது கண்டிப்பா, இல்லை நாம உணவு உட்கொள்கின்றோம், அதனால நாமளும் பகவானுக்கு நிவேதனம் பண்ணிட்டு அதை பிரசாதமாக சுவீகரிக்க வேண்டும். அதுதான். அதனால பிராமணர் வந்து கண்டிப்பா தேவை. மடியா எல்லாமே செய்யணும் இல்லையா? ரெகுலர் சர்வீசஸ் பண்ணும். இன் சர்ச் ஆஃப் சச் எ பர்சன் கௌரதாஸ் அப்ரோச் கதாதர் பண்டிட்ட பாக்குறாரு அவரு. ஐ ஹவ் கம் டு பெக் ஒன் திங் ஃப்ரம் யூ. உங்ககிட்ட நான் வந்து யாசகம் பெற வந்திருக்கின்றேன் அப்படின்னு கதாதர் பண்டிகிட்ட கேட்கிறாரு. So I have nothing that I can't give to you. Gauradas then said, please give your Hridayananda to me. Hridayananda வந்து கொடுங்க. இவங்க 2 பேருமே வந்து யாருடைய, அதாவது நயனானந்தா அண்ட் ஹிருதயானந்தா, அவங்க 2 பேரும் வந்து கதாதார் பண்டிட்டுடைய பிள்ளைகள் ஆக்சுவலி. அதனால அவங்கள ஒருத்தரை வந்து எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். மாதவ் நிஷ்ணா, known for his deities and virtues, lived at Bharatpur in the districts of Murshidabad. He had two sons. One வந்து கதாதர் and காஷிநாத். Kashinath had 2 sons. One வந்து நித்யாதன் and ஹிருதயானந்த். கதாதர் was one of the most intimate associate of the Chaitanya Mahaprabhu, இல்லையா? So 4th. So he was known as Gadadhar Pandit and he had raised and nurtured Hridayanand, initiating him, அதாவது தீட்சை கொடுத்து எஜுகேட்டிங் இல்லையா? அந்த காலத்துல எல்லாமே எஜுகேஷன் வந்து சமஸ்கிருதம் வேதங்கள் படிக்க வைக்கிறது தான். இன் திஸ் வே ஹிருதயானந்த் வாஸ் கதாதார்ஸ் பர்சனல் அட்டெண்டன்ட் as well as his student கூட. So கதாதர் பண்டிட் handed over ஹிருதயானந்த் to Gauridas. Gauridas gave மந்திர தீக்ஷா கொடுத்தார், அதாவது பீஜ மந்திரம். இது வந்து அவர் வந்து முதல் எப்பவுமே நம்ம பிரம்ம கௌடிய சம்பிரதாயத்துல முதன்மை வந்து ஹரிநாம் இனிஷியேஷன், 2வது தான் வந்து
அதாவது தீட்சை, அதாவது செகண்ட் இனிஷியேஷன் வந்து சந்நியாச இனிஷியேஷன், அதை வந்து கொடுக்குறாரு இவர் வந்து. செகண்ட் இனிஷியேஷன் வந்து that is very very tough. So harinam initiation is fine, ஆனா செகண்ட் இனிஷியேஷன் நிறைய உண்டு. இந்த டிடி வர்ஷிப் எல்லாம் பண்றது, டிடி அலங்காரம் பண்றது எல்லாமே செகண்ட் இனிஷியேஷன் ஆனவங்க தான் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் அந்த இது நம்ம ஐஸ்கான் டெம்பிள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ அவர் வந்து கதாதர் பண்டிட் வந்து அவருக்கு இனிஷியேஷனும் கொடுக்குறாரு. எஸ், பீஜ மந்திரா அண்ட் அப்பாயிண்ட் டு சர்வ் த கௌரநிதை டிடிஸ். அந்த 2 டிடிஸ்க்கும் வந்து சர்வீஸ் பண்றதுக்கு அவரை வந்து நியமிக்கிறார். கௌரிதாஸ் டிசைட் டு ஹாவ் கிரேட் செலிப்ரேஷன். மகாபிரபுனுடைய பர்த்தன், இப்பதான் நம்ம கூட கௌரவ பூர்ணிமா பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி அவர் கௌரவ பூர்ணிமா வரும்பொழுது அது செய்யணும், செலிப்ரேட் பண்ணணும். ஏன்னா நிதை கௌரா வந்து 2 பேர் இருக்கிறதுனால பண்ணணும்னு நினைக்கிறார். டெல்லிங் ஹிருதயானந்த் டு வர்ஷிப் அண்ட் சர்வ் த டீட்டெயில்ஸ் வித் அட்மோர் கேர் இ செட் அவுட் கலெக்ஷன் பிக்ஷா இல்லையா, அந்த காலத்துல எல்லாம் அதுதான் சந்நியாசம் என்று பெறும்பொழுது எஸ் பிக்ஷம் இல்லையா, ஐ ஷல் ரிட்டர்ன் இன் டைம் ஃபார் த ஃபெஸ்டிவல் அன்ட்டு போயிடுறாரு. அவர் வராதனாலப்போ தெர் வாஸ் நோ நியூஸ் அபவுட் ஹிம் வெல். அவர் போய் எதுவுமே தகவல் இல்லாதனால இவருக்கு வந்து இன்னும் சில நாட்களே இருக்கின்றதே, இதெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலன்னா அப்புறமா எப்படி இந்த ஃபெஸ்டிவல் இல்லையா, அந்த பண்டிகையை கொண்டாடுறது அப்படிங்கிற ஒரு சங்கடம் இவருக்கு. ஸோ அவருக்கு டைலமா, if invitations were not sent immediately to Mahantas and Vaishnavas, how they would present the fixed date இல்லையா, அது எப்படி வந்து அவர்கள் வந்து இந்த பூஜையில கலந்துக்க முடியும் இல்லையா, பிராமணர்களுக்கு வைஷ்ணவர்களுக்கு எல்லாம் அனுப்பலனாக்கா எவ்வாறு அவர்கள் இன்விடேஷனே கொடுக்கலன்னா எப்படி வருவாங்க அப்படின்ற ஒரு கவலை அவருக்கு இருந்தது. there was a great deal of related work left unfinished இல்லையா, அதாவது நிறைவடையாத அதாவது காரியங்கள் எல்லாம் இருந்தது. ஹிருதயானந்தா took it upon himself to complete all the arrangement before his guru returned. அதனால இந்த பண்டிகைக்கு தேவையான செயல்கள் அனைத்தையுமே அவர் வந்து தன்னுடைய குரு வந்து சேர்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே செய்துறார். குரு கௌரிதாஸ் ரிட்டர்ன் டு அம்பிகா கால்னா அண்ட் ஜஸ்ட் 1 day before the festival, நாளைக்கு கௌர்ண பூர்ணிமானா இன்னைக்கு வந்து சேர்கின்றார். ஹிருதயானந்தா told him with some satisfaction, seeing your delay in returning, I myself completed all the arrangements அப்படின்னு சொல்லிடுறார். ஸோ அதாவது நீங்க வர்றது தாமதம் ஆனதுனால நான் எல்லா ஏற்பாடையும் நானே செய்துட்டேன்னு சொன்னார். ஸோ கௌரதாஸுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கவில்லை. அண்ட் இட் டிட் நாட் பிளஸ் ஹிம், அவரை வந்து வாழ்த்தவும் இல்லை அவர் வந்து. ஸோ ரேதர் பிகேம் ஆங்கிரி, கோவப்பட்டார். வாட் இஸ் த மீனிங் ஆஃப் யுவர் இண்டிபெண்ட் ஆக்ஷன் வித்தவுட் மங், அதாவது குருனுடைய பர்மிஷன் இல்லாமல் சிஷன் செய்யக்கூடாது என்பது இந்த இடத்துல பார்க்குறது. ஹிருதயானந்தா வாஸ் டம்ஸ்டிக், அவர் சைலண்டா இருந்தார். கௌரதாஸ் கண்டினியூட், அவர் இன்னும் வந்து பேசுறார் ரொம்ப கோவமா. since you have gone over me and disregarded me, you no longer have the place here, go somewhere else அப்படின்னு சொல்லிட்டு வெளியில அனுப்பிச்சிடுறார். heart broken Hridayananda bowed his head and obeyed his guru order. He went to the banks of Ganges. So அவருடைய குரு என்ன சொன்னாரோ விட்டு விட்டு போக சொன்னார் இல்லையா, அதனால போயிடுறாரு. கங்கை நதி கரை மோரும் இருக்கக்கூடிய மரத்தடியில போய் உட்காந்துக்கிறாரு. ஆக்சுவலி கௌரதாஸ் வந்து ஸ்டார்டட் செலிப்ரேஷன், ஆசிரமத்துல வந்து அவர் வந்து இந்த பண்டிகை பூஜையை வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. ஹேவிங் ரிசீவ்ட் ஹிருதயானந்தாஸ் இன்விடேஷன், பீப்புள் ஸ்டார்டட் கிராஜுவலி அசம்பிளிங், எல்லாருமே வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சாத எல்லாருமே ஹியூஜ் ஆஃபரிங்ஸ் எல்லாரும் பண்றாங்க. ஸோ சா ஹிருதயானந்தா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆஸ்கர் த பல்கி பியர்ஸ் டு ஸ்டாப், ஆக்சுவலி அதாவது பல்லக்கி பியரர்ஸ். ஹிருதயானந்தா பிசைடு ஒன் செட் கேரிங் த ஹியூஜ் ஆஃபரிங் வந்து எடுத்துட்டு ஒருத்தர் அவர் ஏதோ வந்து சமர்ப்பிக்கணும்னு நினைச்சிட்டு எடுத்துட்டு வராரு. ஸோ அங்கே ஹிருதயானந்தா கங்கை நதிக்கரை ஓரத்துல உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து அவருடைய பல்லக்கை நிறுத்தும்படி வந்து சொல்கின்றார். ஹிருதயானந்தா told him the celebrations are taking in the ashram, you please go there அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து வழி, அதாவது போகிறதுக்கான அந்த இன்ஃபர்மேஷன் சொல்றாரு. ஸோ கௌரதார ரெஃப்யூஸ்டு, பட் அங்கே சென்ற பிறகு அவர் இந்த பல்லக்கில் சென்றவருடைய அந்த ஆஃபரிங் இல்லையா, அதாவது அவர் வந்து பகவானுக்கு வந்து நிவேதனமாக வைக்கணும்னு எடுத்துட்டு வந்தது எதுவுமே அவர் எடுத்துக்கவே இல்லை. அவர் கௌரிதாஸ் திஸ் ஹவ் கம் பிகாஸ் ஆஃப் ஹிருதயானந்தா இல்லையா, நீங்க எல்லாம் அதாவது வந்தது எல்லாமே ஹிருதயானந்தனுடைய இன்விடேஷனால, அதனால அதை நான் எடுத்துக்க மாட்டேன். டெல் ஹிம் டு ஆர்கனைஸ் அ செப்பரேட் ஃபெஸ்டிவல் அண்ட் வித் திஸ் ஆஃபரிங் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. அதையே எடுத்துட்டு வந்து அவங்களும் வந்து ஹிருதயானந்தா கிட்ட வராங்க. உங்களுடைய குருதேவா சொன்னாரு நீங்க வந்து இதை வச்சுட்டு தனியாவே நீங்க செலிப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னு. அதனால ஹிருதயானந்தா என்ன பண்றாரு, அந்த மரத்துக்கடியில வந்து அவர் வந்து கங்கை நதி கோரையோரமா அந்த கௌரவ பூர்ணிமா செலிப்ரேஷன்ஸை வந்து அவர் ஆரம்பிக்கிறாரு. ஸோ அவரை இன்வைட்டட் பண்ண எல்லாமே இல்லையா, அவர் யாரெல்லாம் கூப்பிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாம் அங்கேயே வர ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலி on the other side, Gauradas was conducting the festival in the ஆசிரமத்துல வந்து
on his own arrangement இல்லையா. at the time of midday bog, மத்தியான டைம்ல வந்து போக் கொடுப்பாங்க இல்லையா 12 o'clock. ஸோ அப்போ priest opened the temple doors, அதாவது கதவை திறந்துட்டு அங்க ஆஃபரிங் கொடுக்கணும்னு வந்து அந்த இருக்கக்கூடிய சிலைகளுக்கு போகலாம் அப்படின்னாக்கா அங்க வந்து அந்த நித்யா மற்றும் அதாவது நித்யானந்தா மற்றும் கௌரங்காவுடைய சிலை இருக்கிறது கிடையாது. டெம்பிள் வாஸ் ஓப்பன்ட், ஆனா the temple was empty-ஆ இருக்கு. the deities were missing. கௌரிதாஸ் ஸ்டார்டட் ரன்னிங் டுவர்ட்ஸ் த பேங்க். ஏன்னா இது அவன் தான் எடுத்து போயிருப்பான், அவருக்கு இமீடியட்டா ஒரு டவுட். இது ஒரு குச்சியோட அங்க போறார். திஸ் இஸ் டெஃபினெட்லி ஒர்க் ஆஃப் தி ஹிருதயானந்தா. ஹி ஹஸ் ரிமூவ் த டீட்டெயில்ஸ் ஃப்ரம் த டெம்பிள், ஹி எக்ஸ்கிளைம்ட். அந்த மாதிரி சொல்லிட்டு போறான், அவன் தான் எடுத்து போயிருக்கணும்னு சொல்லிட்டு. பட் கிரேட் அஸ்டானிஷ்மெண்ட் அங்க போகும்பொழுது அந்த டீட்டெயில்ஸ் கூட டான்ஸ் ஆடி இருக்கிறத வந்து அங்கே காண்கின்றார் யாரு, கௌரதாஸ் வந்து. ஸோ வித் அன்ஸ்ட்ரெச் ஆர்ம்ஸ் இல்லையா, அவுட் ஸ்ட்ரெச், நல்லா கையெல்லாமே வந்து விரிவா இல்லையா. கௌரதாஸ் ரேன் அண்ட் டைட்லி எம்ப்ரேஸ் ஹிருதயானந்தா. யூ ஆர் ட்ரூலி பிளஸ்ட். அதாவது அங்க வந்து அந்த டிடிஸ் எல்லாம் வந்து டான்ஸ் ஆடிக்கிறத பார்த்துட்டு போய் அவரை வந்து அரவணைத்துக் கொள்கின்றார். ஸோ ஸ்டே பிளஸ், யூ ஷுட் பி த ஹிருதய சைத்தன்யா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நாமத்தை வழங்குகிறார். ரிட்டர்னிங் டு ஆஷ்ரம், கௌரிதாஸ் saw two deities. ஸோ அவர் வந்து அவருடைய பக்தியை வந்து அக்னாலேஜ்மெண்ட் பண்ணிட்டார். அதனால டேட்டிஸும் வந்து மீண்டும் வந்து டெம்பிளுக்கு வந்து சேர்ந்துருது. Their bright laughing eyes seem to ask, now you do understand Hridaya's devotion to his guru. Have you realized who is enshrined in his Ohu's heart அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அவருடைய ஹிருதயத்துல யார் இருந்தது உங்க இப்பயா தெரிஞ்சதா? குருவுக்கு சேவை செய்வது என்பது இந்த மாதிரியான சமர்ப்பணம் என்பது இருக்க வேண்டும் இல்லையா. ஸோ ரோல் மாடல் யாரு, ஹிருதயானந்தா. ஸோ மேலும் ஹிருதயானந்தா became a தீக்ஷா குரு ஃபார் ஷியாமானந்த பிரபு. இப்போ அவரை பத்தி தான் நம்ம படிக்க போறோம். திஸ் ஹிருதயானந்தா ஒன்லி இஸ் ஏ தீக்ஷா குரு. ஸோ ஷியாமானந்தா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய குடும்பத்துல வந்து 8வது பிள்ளையாக பிறக்கின்றார். அவங்களுக்கு முன்னாடி அதாவது 7 பிள்ளைகள் பிறந்து எல்லாமே வந்து மரணித்து விடுகின்றது. அப்போ அவங்க தாய் தந்தையர் இந்த பிள்ளை பிறந்தால் உனக்கே தானமாக கொடுத்து விடுகின்றோம் அப்படிங்கிற, பகவானுக்கே தானமாக அர்ப்பணித்து விடுகின்றோம் என்று வேண்டிக் கொள்வார்கள். அதன் பிரகாரம் வந்து அவர் வந்து பிறவி எடுக்கிறது தான் இந்த இடத்துல. ஷியாமானந்தா உடைய சிறுபிராயத்து அவருடைய நாமம் வந்து துக்கி, அதாவது தாயினுடைய நாமம் தான் அது. He was born in village called தரணேந்திர பரதர்பூர், அதாவது கலைகுண்டா இன் மிதன்பூர். அதாவது in a family of milkman, அதாவது பால்காரர் வீட்டுல வந்து பிறக்கிறார். His father's name was Sri Krishna Mondal and his mother was துரிகா. அவங்களுடைய அம்மா பேரு துரிகா, அப்பா பேரு கிருஷ்ண மண்டல். So his father left his native place and migrated to Dandeshwar in Orissa. ஒரிசால தண்டேஸ்வர்ல வந்து அங்கே வந்து அவருடைய குடும்பத்தை வந்து அந்த இடத்துல வந்து மாற்றத்திற்கு எடுத்து போறார். அங்கே இருந்துறாங்க, அவங்க தங்க ஆரம்பிக்கிறாங்க. Prior to Shyamananda's birth, his parents have lost several children. அதாவது 7 குழந்தைகளை வந்து பிறக்கும் பொழுதே அவர்கள் வந்து மரணம் கண்டுவிட்டனர். அதனால அவர்கள் வந்து என்ன, they took a vow, அதாவது ப்ராமிஸ் இல்லையா, to surrender their next child to Vishnu if it survived. அதாவது அடுத்த பிள்ளை பிறந்து அது வந்து உயிரோடு இருந்தால் அதை பகவானுக்கே சமர்ப்பிக்கின்றோம் என்று சொல்லி அந்த பிரார்த்தனைகளோட தான் அடுத்த பிள்ளை பெறுகிறார்கள். Having suffered so much grief in the loss of previous children, they first named Shyamananda Duki to ward off further distress actually. ஸோ அவர் வந்து ஷியாமானந்தா துக்கி அப்படின்ற பேர். Some called him துக்கியா, சில பேர் துக்கியா, சில பேர் ஹிருதய சைத்தன்யா. He was known as கிருஷ்ணதாசா, துக்கி கிருஷ்ணதாசா, இத்தனை நாமங்கள் இருந்தது அவருக்கு. From his early childhood itself, சிறு பிராயத்திலிருந்தே அவருக்கு துறவரம் எனக்கூடிய அந்த சுபாவம் என்பது இருந்தது, அதாவது நல்ல வெளிப்பட்டு கொண்டிருந்தது. Once after completing the studies, அவருடைய அதாவது அந்த காலத்துல வேதங்கள் தான் இல்லையா, அதெல்லாம் படிச்சு பிறகு he felt strong urge to take bath in Ganga. கங்கை நதியில போய் அவர் வந்து ஸ்நானம் பண்ணணும்னு வந்து அவருக்கு ஒரு உந்துதல் ஏற்படுகின்றது. அதை அவர் தந்தையிடம் எடுத்துரைக்கின்றார். So I am going to Ganga for a dip. அதாவது நான் கங்கையில மூழ்கி ஸ்நானம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ எங்க யாரோடன்ட்டு வந்து அவங்க அப்பா கேட்கும் பொழுது, ஸோ பில்கிரிமேஜஸ் இல்லையா, நிறைய பேர் அம்பிகா கால்னாக்கு போறாங்க, அவங்களோட நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார். ஸோ there was no point in refusing இல்லையா, நிறைய பேர் யாத்திரைக்கு போறாங்க, அவங்களோட நான் செல்கின்றேன். So boy could not held back. Father only hoped that Dukiya will return home after holy dip. அதாவது கங்கா ஸ்நானம் முடிச்ச பிறகு பிள்ளை வருவான் அப்படின்னு நினைக்கிறார். ஆனா அவர் திரும்பி வரவே இல்லையா, அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லையா வீட்டுக்கு. அதுதான் லாஸ்ட். He chanced to meet ஹிருதய சைத்தன்யா at அம்பிகா. இந்த ஹிருதய சைத்தன்யா என்பது ஹிருதயானந்தா இல்லையா, அதாவது கதாதரா பண்டிட்டா
அவருடைய அதாவது பிரதர்ஸ் கிட்ஸ் இல்லையா. ஹிருதய சைத்தன்யா realized that lotus of devotion was blooming on the stem of renunciation in the heart of the boy. அதாவது அவருடைய ஹிருதயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தாமரை மலர் போன்று இருக்கக்கூடிய அந்த அதாவது ரெனோன்சியேஷன்னாக்கா துறவரம் எனக்கூடிய அந்த நிலை அவருக்கு நன்னா புரிய ஆரம்பிச்சது. ப்ளூமிங் அப்படின்னா அதாவது மலரக்கூடிய தன்மை அப்படின்றத வந்து அந்த சிறு பிள்ளையினுடைய ஹிருதயத்துல வந்து மலர்ந்திருப்பதை வந்து அவரால் காண முடிந்தது. கம் ஐ வில் கிவ் யூ எ மந்த்ரா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண மந்திரத்தை அவருக்கு உபதேசம் செய்கிறார். ஃப்ரம் தட் டைம் ஆன்வர்ஸ் அவருக்கு வந்து கிருஷ்ணதாஸ் இல்லைன்னா துக்கி கிருஷ்ணதாஸ் அப்படின்றது பேரு ஆக்சுவலி. So next, Krishnadas' heart only became more agitated after taking the bath of Ganga. கங்கா ஸ்நானம் முடிஞ்ச பிறகு அவருக்கு இன்னும் ஏதோ நிறைவு, அதாவது திருப்தி இல்லை, ஏதோ ஒண்ணு செய்யணும்ன்ற உந்துதல் இல்லையா. அஜிடேஷன்னா திருப்தி கொள்ளாத, ஒரு நிலை கொள்ளாத அந்த மனசு. நவ் ஐ ஷல் சீ த யமுனா அப்படின்னு சொல்லிட்டு, எஸ் அஃப்கோர்ஸ் யூ ஷல் கோ டு விரஜபூமிக்கு போ, உனக்கு வந்து அந்த இடத்துல கிடைக்கும், விருந்தாவனத்துக்கு சென்றால். கிருஷ்ணதாசர் வந்து அதாவது கிருஷ்ணதாசர் துக்கி கிருஷ்ணதாசா தான் ஷியாமானந்தா. சம்டைம் ஸ்பெண்ட் சர்விங் த குரு, சில காலம் வந்து அவருக்கு சேவை புரிந்தார். ஹிருதய சைத்தன்யா கேவ் ஹிம் பர்மிஷன் டு டிராவல் டு விருந்தாவனத்துக்கு செல்வதற்கு அவர் வந்து பர்மிஷனும் கொடுத்தார். ஸோ அவரும் வந்து ஃபர்ஸ்ட் நவதீப்புக்கு சென்று அங்கிருந்து வந்து பிருந்தாவனத்திற்கு செல்கின்றார். There he took refuge at the feet of Srila Jiva Goswami. Jiva Goswami began to teach him the scriptures and the bhakti philosophy. ஸோ ஜீவ கோஸ்வாமி வந்து அவருக்கு வந்து இந்த சமஸ்கிருத வேத பாடசாலையில என்ன சொல்லி கொடுப்பாங்களோ அது எல்லாமே அவருக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. வித் லிட்டில் ஆஃப் நாலேஜ் த லாஸ்ட் ரிமைனிங் டிஸ்ட்ரெஸ் வந்து போயிடுச்சு இல்லையா. ஸோ அதாவது எதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அஜ்ஞானமும் வந்து நம்ம கிட்ட இருந்து அதாவது நம்ம கிட்ட தூரமாக விலகும் இல்லையா. ஒரு நாள் விருந்தாவனத்துல வந்து துக்கி கிருஷ்ணதாஸ் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது இல்லையா. ஸோ இந்த பிபிடிலே டிஃப்ரெண்டா சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க அதனால தான் நான் இங்க இருந்தே எடுத்துனேன். ஸோ a lonely path lined with trees. His forehead was adorned with a gopi chandan இல்லையா, அதாவது திலக்கு. He had his prayer beads, அதாவது நாம ஜபங்கள் செய்யறதுக்கு வந்து கையில துளசி மாலை. And he was singing glories of Lord Gauranga. ஸோ பகவானுடைய சைத்தன்ய மகாபிரபுடைய புகழாரங்களை வந்து பாட ஆரம்பிக்கிறார். அந்த வழியா நடந்து போகும்பொழுது சடன்லி ஸ்டாப். ஒரு கோல்டன் காலில் இருக்கக்கூடிய இந்த போடுவாங்க இல்லையா கடுக்கன் மாதிரியா, கடுக்கன் இல்ல, காலில் என்ன சொல்ல, காப்பு இல்லையா, இந்த காப்பு வந்து இருக்கிறது வந்து அங்க பார்க்கின்றார் அவர் வந்து ரோட்ல வந்து. ஸோ அவருக்கு தென்படுகின்றது. He had his prayer bead, sorry, golden anklet was lying இல்லையா, காலில் வந்து சலங்கை இருக்கும் இல்லையா. ஸோ அந்த காப்பும் இருக்கு, காப்பு மாதிரி தான் இந்த பிக்சர் ரெப்ரசன்டேஷன்ல பார்த்தா காப்பு. கிருஷ்ணதாஸ் பென் அண்ட் பிக்ட் அப் த ஆர்னமெண்ட், அந்த நகையை வந்து எடுக்கிறார். பர்சீவிங் த இட்ஸ் இத்தரில், அதாவது ரொம்ப அழகான அந்த அதாவது தெய்வீகமான அந்த தன்மை கொண்ட அந்த ஆபரணத்தை பார்க்கும் பொழுது அவர் வந்து ஸ்பான்டேனியஸ் பிரஸ்ட் அதை வந்து தன்னுடைய நெத்தியில போட்டு இது பண்ணிக்கிறார். அந்த தெய்வீகத்தினால வந்து தொட்டு கொள்கின்றார். தென் he held it in his heart with both the hand, தன் ஹிருதயத்துல வச்சுக்கிறார். he started to hurry plate and tears, அவர் கண்ணுல இருந்து தாரையா வந்து தண்ணி வர ஆரம்பிக்கின்றது. ஸோ அந்த சலங்கை வந்து ராதராணி உடையது ஆக்சுவலி. ஷார்ட்லி he saw a young maiden was searching, அதாவது யாரோ ஒரு யுவதி வந்து அங்கே வந்து ஏதோ தேடிக்கொண்டிருப்பதை வந்து அவர் காண்கின்றார். ஸோ என்ன நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க தேவி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கின்றார். Maiden looked up. She saw the handsome and dignified young boy standing before. Yes, something is lost that belongs to my dearest friend and I am searching for that. அதாவது கோபிகள். ஸோ ராதாரானுடைய க்ளோஸ் அசோசியேட். The golden ankle that was to my dear friend left foot. So last night while dancing the anklet loosened. அது வந்து இங்க டான்ஸ் பண்ணும்போது அது தவறி கீழே விழுந்துச்சு. Which is why while returning home it must be fallen off this way அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழியில தான் விழுந்திருக்கணும்ன்றத வந்து அந்த இடத்துல எடுத்துரைக்கிறார் அந்த கோபி. கிருஷ்ணதாஸ் ஹெல்ட் அவுட், அவர் வந்து அந்த ஆபரணத்தை எடுக்கிறார். ப்ளீஸ் see if this is the only thing அப்படின்ற அவர் வந்து நீங்க தேடிக்கொண்டிருப்பது இதுதானான்னு ஒரு கொஸ்டின் கேட்கிறார். அதை பார்த்த உடனே அவர்களுக்கு வந்து maiden held out her hand. So even before he could say a word, the anklet dropped from into her hand. தானாகவே அவர் கையில இந்த சொல்ற முடிக்கிறதுக்குள்ளேயே அவர் கையில இருந்த அந்த காப்பு வந்து அந்த பெண்ணிடத்தில் வந்து கையில வந்து விழுந்து விடுகின்றது. அவளும் வந்து சென்று விடுகின்றாள். வெரி இன்ஸ்டன்ட் the girl also disappeared.
கிருஷ்ணதாஸ் fainted and fell down on the ground. ஸோ அதாவது இந்த மாதிரி ஒரு மாயமானதை பார்த்து எல்லாருக்குமே என்ன கூட நம்ம கூட அந்த ஷாக் தான் வரும். அந்த ஷாக்ல அவர் வந்து கீழே மயங்கி விழுந்துடுறார். when he regained consciousness, Dukhi Krishnadas found himself lying near Jiva Goswami. அவர் எழும்போது எங்க இருந்தார்? எப்படி ராமானுஜாச்சாரியார் வந்து வடக்கு நோக்கி செல்லும் பொழுது அவரை அந்த இடத்துல விட்டுட்டு வரணும் அப்படின்னு தானே நினைக்கிறாங்க. ஆனா வந்து கிருஷ்ணா அந்த ராதை வந்து அவரை வந்து அந்த காட்டுல வந்து தொலைந்து போகாம எடுத்து வந்து விடணும், நானே விடுறேன்னு சொல்லும்பொழுது காலையில விழித்து பார்க்கும் பொழுது அவர் வந்து காஞ்சிபுரத்துல இருந்ததாக நாமளும் வந்து படிக்கிறோம் இல்லையா? அதே போன்றதுதான். ஸோ அங்க அந்த மயங்கி விழுந்த பிறகு மீண்டும் எழுந்து பார்க்கும் பொழுது அவர் எங்கே இருக்கின்றார் என்றால், அதாவது எஸ் லோட்டஸ், அதாவது அவர் எங்க இருக்காருனாக்கா ஐ திங்க் படிச்சுட்டோம். எஸ், அதாவது ஜீவ கோஸ்வாமியினுடைய பாதங்களில் அங்க வந்து இருக்கார். ஜீவ கோஸ்வாமி எங்க இருக்காரு? பிருந்தாவனத்துல இருக்கார். ஸோ அந்த இடத்துக்கு வர்றார். அண்ட் அவர் வந்து எழுந்த பிறகு என்ன நடந்ததுன்னு அவர் கேட்கும்பொழுது அங்கே நடந்த விஷயத்தை அவர் வந்து சொல்றார். யூ ஆர் எ பிளஸ்டு சோல் அப்படின்னு சொல்றாரு. நீ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து பகவானுடைய அருள் கிடைத்திருக்கு. யூ ஹெல்ட் ஆன் யுவர் பிரீஸ்ட், உன்னுடைய ஹிருதயத்து மேல வந்து அந்த தங்க காப்பு வந்து நீ வச்சிருந்த. அது ஸ்ரீமதி ராதா ராணியுடையது. ஸோ ராசா டான்ஸ் ஆடும்பொழுது அது விழுந்திருக்கும். ஸோ அண்டர் டியர் ஃப்ரெண்ட் லலிதா வுட் ஹவ் காட் திஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமதி இஸ் டெஃபினெட்லி டெலைட்டட் அண்ட் சோ இஸ் ஆர் பிலவ்ட் ஷியாம சுந்தர் அப்படின்னு சொல்லிட்டு சம்டே ஐ வில் கிவ் யூ த நேம் ஷியாமானந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நாமம் வருகின்றது. இதுதான் அவருடைய நாமத்திற்கான காரணம். ஸோ அவருடைய ஒரிஜினலான பேர் வந்து துக்கியா இல்லையா? அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணதாஸ் ஆகின்றார். அதுக்கப்புறம் துக்கியா கிருஷ்ணதாஸ், இப்போ வந்து ஷியாமானந்தா பண்டிட் ஆகின்றார். ஸோ ஜீவசுவாமி கண்டினியூ ஆஸ் யூ ஆர் பிரஸ் த ஆங்க்லெட் ஆன் யுவர் ஃபோர்ஹெட். இல்லை அந்த வடிவமே அவருக்கு அங்கே ப்ரெஸ் ஆயிடுது ஆக்சுவலி. ஸோ அப்பியர்ட் ஆன் தட் ஃப்ரம் டுடே யுவர் லெட் யுவர் திலக் பி இந்த ஷேப். அதே அமைப்புல வந்து நீ வந்து உன்னுடைய திலகத்தை இட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. ஸோ ஷியாமானந்தா திலக் என்றும் அதற்கு பெயர் உண்டு அப்படின்னு சொல்லிடுவார் அன்றையிலிருந்து. ஸோ இந்த நியூஸ் வந்து யாருக்கு வந்து ரீச் ஆகுது? அவனுடைய குரு இல்லையா? அதாவது அவருடைய குரு ஹிருதய சைத்தன்யாவுக்கு வந்து அவருக்கு வந்து செகண்ட் இனிஷியேஷன். அதாவது that Krishnadas has taken second initiation from Jiva Goswami and also adopted a new tilak. அதாவது புதுமையான ஒரு நாமத்தை அவன் போட்டிருக்கார் என்பது விஷயமும் வந்து தெரிய வருகின்றது. when Shyamananda returned to Ambika Kalna, Hridayananda noticed the new tilak and was annoyed. அவருக்கு வந்து அது பிடிக்கவே இல்லை. I had fixed the form of your tilak, but you have erased it. It is in its place we have adopted a new tilak இல்லையா அப்படின்னு கேட்கிறார். ஹையர் பிரனன்ஸ், உன்னை நான் துறக்கின்றேன், லீவ் தி சாஸ்திரம் இஸ் வெரி மொமெண்ட் அப்படின்னு சொல்லிடுறார். ஸோ இதை கேட்ட பிறகு அவர் வந்து ஷியாமானந்தரா என்ன பண்றார்? சைலண்டா கொஞ்சம் மனசுல கொஞ்சம் வருத்தம் இல்லையா? ஸோ இஃப் யூ வாஷ் அவே தட் திலக் புட் த நியூ ஓல்ட் ஒன் அகெயின் ஐ வில் வித்ரா மை ஆர்டர்ன்னு சொல்றாரு. பழைய நாமத்தை போட்டுன்னா நான் சொன்னதை வந்து நான் கண்டிப்பாக வாபஸ் பெற்றுக்கிறேன்னு சொல்றாரு. ஆனா ஷியாமானந்தா வந்து அதை வந்து அவரால் அழிக்கவே முடியல, பர்மனன்ட் ஆயிடுச்சு. as soon as he vibrate emerged itself, தானாவே அது வந்து வர ஆரம்பிக்கின்றது. ஷியாமானந்தா லெஃப்ட் ஆசிரம் அண்ட் வெண்ட் அவே. ஸோ அது எதுவுமே செய்ய முடியாத போனாலும் அவர் ஆசிரமத்தை விட்டு வெளியேறுகின்றார். கங்கை நதிக்கரை ஓரத்துல இருந்து உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் அங்கேயே வசிக்கிறார், அதாவது வாழ்கின்றார். ஸ்டேட் அங்கே இருக்கிறார். இப்போ டிடிஸ் இந்த டெம்பிள் என்ன சொல்லணும்னா குட் நாட் ரிமைன் சைலண்ட் இல்லையா எனி லாங்கர். தட் நைட் லார்ட் அப்பியர்ட் இன் த ட்ரீம்ஸ், அதாவது ஹிருதய சைத்தன்யாவுடைய கனவுல வரார். வாட் ஹேவ் யூ டன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன செய்திருக்க நீ? Have you not banished my very joy? So sign of Shyamananda for it is a sign of my anklet. இது வந்து தாயார் சொல்றது ராதாநாணி. It is my anklet that ஸ்ரீமதி ராதிகா வியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆக்சுவலி பகவான் சொல்கின்றார், சாரி லார்ட் தான் இல்லையா? The whole incident was revealed in the dream. எல்லாம் நடந்தது எல்லாத்தையுமே அங்க வந்து அவருக்கு வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. ஸோ ஹிருதய சைத்தன்யா உணர ஆரம்பித்து தன்னுடைய தவறை அவர் வந்து கங்கை நதி கரை ஓரம் வந்து ஓடுகின்றார். டு எம்ப்ரேஸ் இல்லையா, அரவணைப்பதற்காக. So placing him on his lap and shedding tears, he asked, who is your guru? Shyamananda replied, Sri Hridaya Chaitanya is my revered guru அப்படின்னு சொல்றார் இல்லையா? அதாவது அவர்தான் அவரையே சொல்றார், நீங்க தான் என்னுடைய குரு அப்படின்னு சொல்லிட்டு. There are no doubts the reproachment between guru and disciple was completed இல்லையா? அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கிளியர் ஆயிடுறது. It was in Vrindavana that Shyamananda Prabhu met அதாவது நரோத்தம தாஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீனிவாஸ் ஆச்சாரியா, 3 பேருமே அவர் வந்து செகண்ட் லெவல் 6 கோசாமிஸ் ஆன பிறகு இவங்க 3 பேர். ஸோ ஃபேமஸ் ட்ரியோ, அதாவது மும்மூர்த்திகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்க 3 பேர் செகண்ட் ஜெனரேஷன். ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் 6 கோசாமி, இவங்க 2வது.
These three were empowered by Mahaprabhu to continue work of Nityananda Prabhu. Sri Veerachandra Jhanav Thakurna and plant the victory flag of Vaishnavism in Bengal and Orissa. பெங்காலத்திலையுமே மற்றும் ஒரிசாவிலுமே வந்து இவங்க 3 பேர்கள் செய்த பணி வந்து அதாவது வைஷ்ணவிசமத்தை வந்து நல்லாவே பரப்பி சென்றார்கள். They unleashed a great flood of love and devotion to God in these blessed lands. இல்லையா? பூரி, அதாவது ஒரிசா மற்றும் வங்காளம் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்க புண்ணிய தலங்கள் தான். ஏன்னா பகவான் அங்கே பிறந்து மீண்டும் வந்து இந்த இடத்துல வளர்ந்து இல்லையா, ஸோ இங்கே வாழ்ந்து அநேகருக்கு வந்து நல்வழி இல்லையா. ஸோ அதனால வந்து 2 ஸ்தலங்களுமே வந்து புண்ணிய ஸ்தலங்கள் தான். ஷியாமானந்த பிரபு வாஸ் டெபியூட்டட் டு ஒரிசா ஃபார் ப்ரீச்சிங் இல்லையா, அங்கே வந்து எடுத்துரைப்பதற்காக. ஸோ அந்த வில்லேஜ் கால் ரோஹிணி ஆன் த பேங்க்ஸ் ஆஃப் ரிவர். ஸோ சுபர்ணரேகா, த சீஃப் village chieftain Achyuta and his son Rakshika became the disciples of Shyamananda. ஸோ அந்த கிராமத்து தலைவர் அதுக்கப்புறம் அவருடைய மகன் இருவருமே வந்து அதாவது ஷியாமானந்த பிரபுக்கு வந்து சீடர்கள் ஆகி விடுகின்றார்கள். கிராஜுவலி லாட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் இல்லையா ஷியாமானந்தாக்கு. திஸ் கிரீவ் ஷியாமானந்தா ஆக்ட் செக்ட் ஒன்லி. அதாவது நம்ம கூட கல்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா. இப்போ வைஷ்ணவ கல்ட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீ வைஷ்ணவ கல்ட் வேறு, மாதிரி பிரம்ம கௌடி வைஷ்ணவ கல்ட் வேறு, அது மாதிரி ஒரு அதாவது டிசைபிள் வழியாக வரக்கூடிய செக்டர் வேற மாதிரி ஆயிடுறது. ஸோ லேண்ட் ஆஃப் உத்கல் ஒரிசா வாஸ் சேச்சுரேட்டட் வித் பிரேம பக்தி. ஸோ அதாவது பிரேம பக்தியில வந்து திளைத்திருக்குது. பர்ஹாப்ஸ் பீப்புள் பிகேம் மேட் ஆஃப்டர் ஷியாமானந்தா அண்ட் இஸ் டீச்சிங்ஸ். அப்படின்னா அவர் டீச்சிங்ஸ் எப்படி மேன்மையா இருக்கணும்ன்றத பார்க்குறோம் இல்லையா. த ஹோல் ஆஃப் ஒரிசா, தரீந்திரா, நிர்செக்பூர், பலராம்பூர், கோபிபல்லபூர் எக்ஸெட்ரா இது எல்லாமே வந்து ப்ரீச்சிங் பகவானுடைய அன்பு இல்லையா, தொண்டு, பக்தி இதை பற்றி எல்லாமே வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. ஸோ அவருடைய யார் வந்து ஷியாமானந்தாவும் சரி அண்ட் இஸ் சீஃப் அண்ட் டியரஸ்ட் டிசைபிள் இல்லையா, அதாவது ரக்ஷிகானந்த பிரபு அவரும் வந்து இந்த செயலில் வந்து ஈடுபடுகின்றார். ஒன் டே த நியூஸ் அரைவ் தட் ஹிருதய சைத்தன்யா ஹஸ் பாஸ்ட் அவே. அதாவது ஷியாமானந்த பண்டிட்டுடைய குரு வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கினார் என்ற செய்தி வந்து கேள்விப்படுகின்றார். ஷார்ட்லி ஆஃப்டர் த ஷியாமானந்தா இன்ஸ்டால் ஸ்ரீ ரக்ஷிகானந்தா as the மஹந்தா ஆஃப், அதாவது இப்போ வந்து மடா அதிபாதின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மடாதிபதி அந்த மாதிரி வந்து அந்த தன்னுடைய குருனுடைய ஸ்தலத்துல வந்து அவர் வந்து மடாதிபதியாக இருக்கிறதுக்கு அவர் வந்து ஏற்பாடு செய்கிறார். ஹேண்டட் ஓவர் த ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஃப் ஷியாமானந்த சக் டு ஹிம். ஸோ ஷியாமானந்தருடைய அவருடைய வழி நடத்துதல் எல்லாமே அதனுடைய டிசைபிளா இருக்கிறவங்க கையில வந்து கொடுத்துடுறாரு. தென் he entered into the eternal லீலா. ஸோ அதாவது நித்தியமான உலகத்திற்கு அவர் சென்று விடுகின்றார். ஸோ இதுதான் வந்து அதாவது ஷியாமானந்த பிரபுனுடைய ஸ்டோரி. ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? எனி டவுட்ஸ்? पांचकल्पतारभ्यश्च सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की